திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் சேரி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் 3வது பாடலான கூவின பூங்குயில் கூவின கோழி என்பதன் பொருளை காண இருக்கிறோம். ஏற்கனவே நாம் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் என்ற திருவெம்பாவை பாடலை பார்த்திருக்கிறோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின சங்கம். இந்த வானையும் மண்ணையும் சூழ்ந்திருந்த இருள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து காலை பொழுது வருகின்றது. காலையில் ஒளி வந்தவுடன் பூங்குயில்கள் கூ கூ என கூவுகின்றன. இதை கேட்டு கோழியும் குரல் எழுப்புகின்றது. இதற்கிடையே வானில் பறக்கும் பல்வேறு பறவைகளும், குருகுகள் என்றால் பல்வேறு பறவைகள், அவையும் ஒலி எழுப்புகின்றன. இந்த இயற்கை ஒலி வழிபாடு மனிதர்களை தட்டி எழுப்ப அவர்களும் இறைவனை தொழுவதற்காக சங்கம் இசைத்து வழிபடுகின்றனர். சங்கம் என்றால் சங்கு என்று பொருள். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின மங்கின என பொருள். இந்த தருணத்தில் காலை பொழுதில் ஒளிவிடும் தாரகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி இழக்கின்றன. பகலவன் ஒளியால் நமக்கும் இறைவன் காட்சியின் மேல் உள்ள விருப்பம் அதிகரித்து கொண்டே போகின்றது. தாரகை எப்படி சூரியனுடன் கலக்கும்போது தன் ஒளி குன்றி விடுகிறதோ, அதே போல நாம் பேரொளியான கருணை மிகுந்த சிவபெருமானை காணும்போது நம் அஞ்ஞானம் குன்றி மெய்ஞானம் மிகுந்து அந்த பேரொளியில் ஒருங்க வேண்டும் என்பதே இந்த தாரகையை பற்றி மாணிக்கவாசகர் சொல்லும் பொருளாகும். தேவனச் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுரை சிவபெருமானே. தேவ அன்புடனே எமக்கு சிறந்த நெருங்கிய வீரக்கழல் அணிந்த நின் திருவடிகள் இரண்டையும் காட்டுவாயாக என்று சிவபெருமானை தொழுகிறார் மாணிக்கவாசகர். யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய். உன்னுடைய திருவடிகள் தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாத அரிய ஒன்றாகும். ஆனால் எனக்கோ இங்கு நீ மிக எளிமையாய் காட்சி தருகிறாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம் தலைவனே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று முடிக்கிறார் மாணிக்கவாசகர். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.